கண் விதுப்பு அழிதல். கண் தாம் கழுழுவது எவன் கொலோ, தண்டானோய் தாம் காட்ட யாம் கண்டது. தீராத இக்காம நோய் கண்கள் காட்ட யாம் கண்டதால் விளைந்தது. அவ்வாறிருக்க காட்டிய கண்கள் தாமே இப்போது அழுவது ஏன்? தெரிந்து உணரா நோக்கிய உன் கண், பரிந்து உணரா பைதல் உழப்பது எவன்? ஆராய்ந்து உணராமல் அன்று நோக்கிக் காதல் கொண்ட கண்கள் இன்று அன்பு கொண்டு உணராமல் துன்பத்தால் வருந்துவது ஏன்? கதும் ஜனத்தாம் நோக்கி தாமே கழுழும் இது நகத்தக்கது உடைத்து. அன்று காதலரை கண்கள் தாமே விரைந்து நோக்கி இன்று தாமே அழுகின்றன. இது நகைக்கத்தக்க தன்மை உடையது. பெயல் ஆற்றா நீர் உலந்த உன் கண், உயல் ஆற்றா உய்வில் நோய் என் கண்ணிருத்து. என் கண்கள் தப்பி பிழைக்க முடியாத தீராத காமநோயை என்னிடத்தில் உண்டாக்கி நிறுத்திவிட்டு தாமும் அழமுடியாமல் நீர் வறண்டு விட்டன. படல் ஆற்றா பைதல் உழக்கும் கடல் ஆற்றா காமநோய் செய்த என் கண். அன்று கடலும் தாங்க முடியாத காமநோயை உண்டாக்கிய என் கண்கள் இன்று உறங்க முடியாமல் துன்பத்தால் வருந்துகின்றன. ஓ இனிதே எமக்கு இந்நோய் செய்த கண் தாம் இதன்பட்டது. எமக்கு இந்த காம நோயை உண்டாக்கிய கண்கள் தாமும் இத்தகைய துன்பத்தை பட்டு வருந்துவது மிகவும் நல்லதே. உழந்து உழந்து உள்நீரருக விழைந்து இழைந்து வேண்டி அவர் கண்ட கண். அன்று விரும்பி நெகிழ்ந்து காதலரை கண்ட கண்கள் இன்று உறக்கமில்லாத துன்பத்தால் வருந்தி வருந்தி கண்ணீரும் அற்றுப்போகட்டும். பேணாது பெற்றார் உளர் மன்னோ மற்ற அவர் காணாது அமைவீல கண். உள்ளத்தால் விரும்பாமலே சொல்லளவில் விரும்பி பழகியவர் ஒருவர் இருக்கின்றார். அவரை காணாமல் கண்கள் அமைதியுறவில்லை. வாராக்கால் துஞ்சா வரிந்துஞ்சா ஆயிடை ஆரஞர் உற்றன கண். காதலர் வாராவிட்டால் தூங்குவதில்லை, வந்தாலும் தூங்குவதில்லை. இவற்றுக்கிடையே என் கண்கள் மிக்க துன்பத்தை அடைந்தன. மறை பெறல் ஊரார்க்கு அரிது அன்றால் எம்போல் அரை பறை கண்ணார் அகத்து. அறையப்படும் பறை போல் துன்பத்தை வெளிப்படுத்தும் கண்களை உடைய எம்மை போன்றவரிடத்தில் மறைபொருளான செய்தியை அறிதல் ஊரார்க்கு அரிது அன்று.